ஏ ஏன் மோனே எங்க வீட்லயா ஹாஸ்பிட்டலையா? ஹாஸ்பிட்டலா? ஹாஸ்பிட்டல் என்னதான் பேசிட்டு இருக்காங்க அவர்களுக்குள்ள? யார் மேல தப்பு? டிஎம்கே. டிஎம்கே வேணுட்டே பண்ணிருக்காங்க. ஆமாண்ணா. அங்கிருந்து பேஷண்டே நிற்கு, நம்ம அங்கிருந்து பேஷண்ட் நிறுத்துறோம்னா அவங்க முன்னாடியே போட்டு கழுத்துல என்னாச்சு? முன்னாடியே போட்டு கழுத்துல என்ன பண்ணிருக்காங்க? கழுத்தை மிதிக்கிறது, வயிற்று மிதிக்கிறது. கழுத்தை மிதிக்கிறது, வயிற்று மிதிக்கிறதுன்னா ஆமா, இந்த மாதிரி பண்ணிருக்காங்களா கூட்டத்துக்குள்ள? ஆமா, கரண்ட் ஆஃபர்ல கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு. ஆமா, அடப்பாவி பக்கம் இப்படியும் பண்ணுவாங்களாடா, பாவம் இல்ல. தேவையில்லை, அவனுக்கு என்ன தேவை ஓட்டு. இப்ப அதுக்காக சொல்லி வச்ச மாதிரி கரெக்டா 7 மணிக்கு நடக்குது.